வெல்கம் வியூவர்ஸ். நாம இன்னைக்கு இந்த வீடியோல தும்மல் எதனால ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கண்டினியூவா இந்த வீடியோ பாருங்க. மழைக்காலம் தொடங்கிட்டாலே ஜலதோஷம், தும்மல், மூக்கடைப்பு, மூக்கு ஒழுகுதல் என்ற பல தொல்லைகள் நமக்கு வந்துடும். இதுல தும்மல்ங்கிறது ஒரு சாதாரண உடலியல் சார்ந்த ஒரு விஷயம். காற்று தவிர வேற எந்த அந்நிய பொருளும் நம்ம மூக்குல நுழைஞ்சாலும் மூக்கு அதை அனுமதிக்க மறுத்து அதற்காக செய்யக்கூடிய ஒரு அனிச்சை செயல் தான் இந்த தும்மல். நமது நாசி துவாரத்துல சிறிய முடியிலைகள் நிறைய இருக்கும். அதோட வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உள்ளிழுக்கும் காற்றுல இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத தூசி துகள் இருந்தா அவற்றை வடிகட்டி அனுப்புவதுதான் இதோட வேலை. இதற்கிட்ட ஒரு மென்மையான சவ்வு படலம் இருக்கு. அந்த சவ்வு படலம் நிறமற்ற திரவத்தை சுரந்துகிட்டே இருக்கும். அளவுக்கு அதிகமான தூசியோ துகளோ நம்ம மூக்குல நுழைஞ்சிருச்சுன்னா அந்த சவ்வு படலம் தூண்டப்பட்டு உடனே அவற்றை வெளித்தள்ளும் முயற்சியில் சவ்வு படலம் அதிக அளவிலான நீரை சுரக்கும். இதன் தூண்டுதலால் நுரையீரல், தொண்டை, வாய் மற்றும் வயிற்று தசைகள் ஒன்று சேர்ந்து சுவாச பாதையில் உள்ள காற்றை அழுத்தமாகவும் வேகமாகவும் மூக்கு வழியாக வெளியே தள்ளுது. இதுதான் தும்மும் போது அந்நிய பொருள் வெளியேற்றப்படுகிறது. இந்த தும்மலின் வேகம் எவ்வளவு இருக்கும் கேட்டீங்கன்னா, மணிக்கு 160 கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரண தும்மல்ங்கிறது சில நிமிடங்கள்ல நின்றுவிடும். சிலர் தொடர்ச்சியாக 100 முறைக்கு மேல கூட தும்முவாங்க. ஒரு கைத்துண்டு நனைகிற அளவுக்கான மூக்கிலிருந்து நீர் கொட்டும். மூக்கு அரிக்கும். இதற்கு ஒவ்வாமை தும்மல் என்று பெயர். அதாவது இத அலர்ஜிக் ரெனிட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த தும்மலுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஒவ்வாமை, வீட்டுல இருக்கக்கூடிய தூசி, சுண்ணாம்பு, ஆஸ்பெட்டாஸ், அதே போல குளிர்ந்த காற்று, பனி, ஊதுபத்தி, வாகன புகைகள், சாம்பிராணி, கற்பூரம், கொசுவத்தி, சோ இதுல இருக்கக்கூடிய எல்லாமே ஒரு அலர்ஜி தான் இதுக்கு காரணம். இதை ஒவ்வாமை அப்படின்னு சொல்லுவோம். சோ தும்மலை நிறுத்த என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறந்த வழியா என்ன சொல்றாங்க டாக்டர்ஸ்லாம், ஒரு தேக்கரண்டையில சமையல் உப்பை எடுத்துக்கோங்க. அதுல 8ல் 1 பங்கு, அதாவது 8ல் 1 பங்கு உப்பை 200 ml இடம் சூடான தண்ணீர்ல கலந்துக்கணும். இப்போது சுத்தமான துணி எடுத்து அந்த தண்ணீர்ல நனைத்து பிழிந்து திரி போல சுற்றி கொண்டு ஒவ்வொரு நாசித்துறையிலும் விட்டு மூக்கை சுத்தப்படுத்தினா தும்மல் நின்றும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா ஆவி பிறக்கும் வெந்நீரில் டிங்சன் பென்சாயின் மருந்தின் 15 சொட்டு விட்டு ஆவி பிடித்தாலும் தும்மல் கட்டுப்படும். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்டீராய்டு மருந்து கலந்த மூக்கு ஸ்ப்ரேயை மூக்கில் போட்டுக்கொண்டால் தும்மல் நின்றுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோல நமக்கு தும்மல் ஏன் ஏற்படுது, ஒவ்வாமைக்கான காரணம் என்ன, அண்ட் தும்மலுக்கான மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்குள்ள நீங்க புதுசா வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பயாலஜி சம்பந்தமான நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு. ஸோ கீப் வாட்சிங் அஸ் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.